வெல்கம் டு ஜே ஸ்பெஷல் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் ரெசிபியான ட்ராகன் சிக்கன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி முடிவில் நான் இன்றைக்கி இந்த சமையல் குறிப்புகள் சொல்லியிருப்பேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ட்ராகன் சிக்கன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சில்லி சிக்கன் மஞ்சூரியன் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம இதில் வந்து சில்லி சாஸ் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நான் 300 கிராம் எலும்பில்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இல்லை ஒரு முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வைக்கணும். இதை ஊற வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அரை மணி நேரமாக அதை ஊற வைக்கணும். இது நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து இது ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து நல்லா எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா ஊறிட்டு சிக்கன் இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம நார்மலாக எப்பவும் பொரிக்கிற மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் பொரிச்சாச்சு. சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதோட பெயர் தான் ட்ராகன் சிக்கன். மற்றபடி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு பொடியாக கட் பண்ணது, 1 டீஸ்பூன் இஞ்சி பொடியாக கட் பண்ணது சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, அது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்ட போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் நான் ஒரு பல்லாரி நீளமாக கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 30 செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீளமாக கட் பண்ண குடைமிளகாய் போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப வந்து அதை வேக வைக்கக்கூடாது. அது நல்லா கடிக்கிற மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், 1 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து ஒரு 30 செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சமாக சேர்க்கணும். நான் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம சிக்கன் பொரிச்சு வச்சுருக்கோம், அதுலேயும் உப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக இதுக்கு தேவையானதை மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். அப்புறம் இதில் நான் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். அது நல்லா வெந்து மிக்ஸ் ஆகி வரும்போது நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான், நமக்கு ட்ராகன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் இது செய்கிறதுக்கு. மேலே நம்மகிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை மேலே தூவிடலாம். ட்ராகன் சிக்கனோட சமையல் குறிப்புகள்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மகிட்ட இன்றைக்கி சில்லி சாஸ் இல்லை அப்படின்னா டொமேட்டோ சாஸ் நம்ம 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சில்லி சாஸ் எப்படி இருந்ததோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். தக்காளி சாஸும் இல்லை அப்படின்னா ஒரு தக்காளி நல்லா அரைச்சி ஊற்றிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நம்ம ஜீனி சேர்த்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தக்காளி சாஸோட டேஸ்ட்டும் நமக்கு கிடச்சிரும். ரொம்ப சூப்பராக டேஸ்டியான ட்ராகன் சிக்கன் நமக்கு வீட்டில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பரான இந்த டேஸ்ட் உள்ள ட்ராகன் சிக்கனை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுவையாக சமைப்போம், அளவோடு உண்போம், ஆரோக்கியமாக இருப்போம்.